ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, பனானா வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நம்ம வீடுகளில் பழம் வாங்குவோம். சில வேளை பழம் மீதி ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் தோல்லாம் கருப்பாயிடுச்சுன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த டைமில் நீங்கள் இதை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி ஆளுங்க ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் உடனே நம்ம வீடியோஸை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் அன்றைக்கி 3 செவ்வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். இது நல்லா பழுத்துருச்சு, அதுக்கு தோல்லாம் கருப்பாயிருச்சு. இதை பசங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ நம்ம இதை இப்படி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுத்தோன்னா பசங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. என்கிட்ட இன்றைக்கி 3 பழம் மீதியாக இருக்குது, நான் அதை எடுத்துருக்கிறேன். நீங்கள் என்ன பழம் வேணாலும் எடுத்துக்கலாம், உங்கள்கிட்ட என்ன பழம் மீதியாக இருக்கோ அதனால எடுத்துக்கலாம். இப்போ இந்த பழத்தை நம்ம தோல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வதக்கும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லா பழத்தையும் நல்லா கட் பண்ணி வச்சுக்குங்க. இப்போ நம்ம பழம் எல்லாம் நல்லா கட் பண்ணி வச்சுட்டோம். நம்ம இனிமேல் வதக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப கம்மியான அளவு தான் நமக்கு நெய் தேவைப்படும். சும்மா நான் 1 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நெய் உருகினுடன் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பழத்தெல்லாம் போட்டுடலாம். இந்த பழத்தை நம்ம நெய்யிலே வதக்கிறதுனால நமக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். நமக்கு அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது நல்ல வாசனையாக இருக்கும். பழம் ஓரளவுக்கு நமக்கு வதங்கினப்புறம் நம்ம இதில் ஒரு 1/2 கப் ரவை சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் சேர்த்துக்குங்க. இந்த ரவையை நம்ம இந்த நெய்யிலே கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரவையை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கியாச்சு. இனி நம்ம இதில் தேங்காய் சேர்த்துடலாம். இப்போ நான் இதில் ஒரு 1/4 கப் தேங்காய் சேர்க்க போகிறேன். நீங்கள் 1/4 கப் டு 1/2 கப் கூட தேங்காய் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் நல்லா அதிகமாக பிடிக்கும்னா கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்ம போட்டுட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் நம்ம வதக்கினா போதும். ரொம்ப நேரம் போட்டு வதக்கணும்னு தேவையில்லை. நம்ம இதை வேக வைக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு 1/2 கப் ரவை இதில் சேர்த்துருந்தேன். இதனால் நான் 1 கப் பால் இதுக்கு சேர்த்துக்கிறேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான். 1/2 கப்பு ரவை எடுத்திங்கன்னா 1 கப் பால் நீங்கள் சேர்த்துக்குங்க, அது கரெக்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கிற பால் நல்லா ரவை அப்சர்வ் பண்ணி நல்லா கெட்டி ஆயிரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். நீங்கள் மூடி போட்டு கூட வேக வச்சுக்குங்க. நம்ம மெஷர் பண்ணுறதுல ஒரே அளவு நீங்கள் வச்சுக்குங்க. ரவை அளக்கிறது, அப்புறம் சர்க்கரை, அதுக்கப்புறம் பாலில் நம்ம ஒரே கப்பில் மெஷர் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றிருக்க பாலில் ரவை அப்சர்வ் பண்ணிடுச்சு. ரவை நல்லா வெந்துருச்சு. இனி நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரவை வெந்த பிறகு தான் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு சர்க்கரை சேர்த்துறாதீங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கப் சீனி சேர்த்துருக்கேன். இந்த 1/4 கப் சீனி நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த பழம் சேர்த்துருக்கிறதுனால பழத்தோட இனிப்பு நமக்கு இருக்கும். அந்த 1/4 கப் சீனிங்கிறது ஒரு கரெக்டான ஒரு இனிப்பாக இருக்கும். அதிகமாகவும் இருக்காது, ரொம்ப கம்மியாகவும் இருக்காது. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம சீனி சேர்த்துருக்கிறது கொஞ்சம் கரைஞ்சி வரும். அந்த கரைஞ்சி அது கொஞ்சம் கெட்டியாகும். அது வரைக்கும் நம்ம கிளறி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சீனி சேர்த்து அதுக்கப்புறம் நல்லா கரைஞ்சி நமக்கு மறுபடியும் திக்காயிருச்சு. இப்போ நான் இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, இது சேர்க்கட்டாலும் ஒன்றும் இல்லை. இது சாப்பிடும்போது இடையிலே கடிபடும்போது நம்ம ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மஞ்சத்தூள் சேர்க்கறதுனால கொஞ்சம் கலராக இருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ இதிலே நீங்கள் நேந்திரம்பழம் சேர்த்து நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா நம்ம அந்த மஞ்சத்தூள் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. அதில் உள்ள கலரே நமக்கு அழகான கலராக கிடச்சிரும். இது ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைனா விட்டுருங்க. இது சாப்பிடும்போது குழந்தைங்க கலராக இருக்கிறனால விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இது ஆயிடுச்சு, நல்லா சுருள வந்துருச்சு. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும், நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இது இப்படி தனியாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இதவே உருண்டை பிடிச்சி பசங்களுக்கு கொடுத்துக்கலாம், அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக ஒரு வாட்டி செய்து பாருங்கள். எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஈவினிங் குழந்தைங்க வரும்போது நம்ம ரெடி பண்ணிச்சுன்னா அவங்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. நான் இதை உருண்டை பிடிச்சிக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா நம்ம இதை குழிப்பணியார கல்லை போட்டு எடுக்க போகிறேன். அந்தளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்குங்க. எனக்கு சின்ன ஒரு குழிப்பணியார கல் தான், அதனால் சின்னதாக பிடிச்சிருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய குழிப்பணியார கல் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சிக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன்.
பாருங்கள், நமக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இதை 2 விதமாக செஞ்சுக்கலாம். குழிப்பணியார கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இன்னொன்று நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு பொரிச்சு கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எண்ணெயில் நீங்கள் பொரிச்சு கூட கொடுத்துக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்கள் விருப்பம் அது. நானே குழிப்பணியார கல்லில் போட்டு தான் எடுக்க போகிறேன். இப்போ நான் அடுப்பில் வந்து குழிப்பணியார கல் வச்சுருக்கேன். இப்போ கல் சூடானோட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம நெய்யை வந்து சேர்த்தாச்சு. நெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். சூடானோட நம்ம வந்து ஒவ்வொரு குழியிலையும் வந்து ஒவ்வொரு உருண்டை எடுத்து வச்சிடலாம். இப்போ நெய் சூடாயிருச்சு. நம்ம ஒவ்வொரு குழியில் ஒவ்வொரு உருண்டை எடுத்து வச்சுருங்க. இது ஏற்கனவே நமக்கு வெந்து தான் இருக்குது. எதுவுமே இதில் வேக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் அப்படியே நல்லா வந்து புரட்டி கொடுத்துக்குங்க. மேலெல்லாம் கொஞ்சம் வந்து நமக்கு கோல்டன் ப்ரௌன் லைட்டாக வரும். அந்த டைமில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் எல்லாத்தையும் நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்குங்க. நம்மளுக்கு வந்து அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வாழைப்பழம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.